ஃப்ரெண்ட்ஸ் குடிச்சு எல்லாம் ரெடி ஆகிட்டோங்க. இப்போ வந்து ரெஸ்டாரண்ட்டு 5th ஃப்ளோர்லேயும் ஒன்றுக்கு தாங்க, இன்டர்நேஷ்னல் ரெஸ்டாரண்ட்டு. அங்கே கூட பண்ணலான்னு சொன்னாங்க, அங்கே தான் போயிருக்கிறோம். இப்போ டைம் வந்து 8:45 இங்கே. வாங்க போகலாம். 5th ஃப்ளோரில் ஒரு ரெஸ்டாரண்ட் காமிக்கிறேன். இந்த பக்கம் ஃபங்க்ஷன் 8. இங்கே இன்டர்நேஷ்னல் ரெஸ்டாரண்ட்டுங்க அது. Good morning, madam, sir. Yeah, good morning, madam. How many person of you? 2, madam. 2 person. Yeah. One more card. இங்கே என்ட்ரி பண்ணாங்க, கார்டை என்ட்ரி பண்ணால் அவங்க அலாட் பண்ணுறாங்க. நம்ம அதை வச்சுன்னு அந்த டேபிளில் போய் உட்காந்து ஃபுட் எடுத்துன்னு சாப்பிடுவோம். மெனு அங்கே இருக்குது. Your table number 110 on the Okay, left. madam. Thank you. Thank you. Yeah. Good morning, sir. How are you? Good, sir. How about you, sir? Yeah, very well, very well. Okay. Yeah, I'm going now. Entrance. Thanks, sir. Yeah, good morning. கூட்டம் கம்மியாக இருக்குது. இது ஒரு இன்டர்நேஷ்னல் பிரேக்ஃபாஸ்ட் இங்கே. நம்ம இது ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கே வந்துருக்கிறோம். ட்ரிப் பாருங்கள், இதெல்லாம் டீப் ஃப்ரைட் சமோசா. இது சைனீஸ் ஐட்டமா? பேன் கேக்கு, எக்கு, நிறைய ஐட்டம் இருக்குது. சீ ஃபுட் கஞ்சி, சீஃபுட் கஞ்சியா, சீஃபுட் கஞ்சி, கோல்டு மில்க்கு, இது என்ன கெலாக்ஸ், ப்ரெட்டு, ஜாமு, பட்டர் வச்சுக்காங்க. பாருங்கள், சலாட் கவுண்டர். சலாட் கவுண்டரில் வந்து தயிர், ஃப்ரூட் யோகட், மஸ்லி, பிளெயின் யோகட் இதெல்லாம் சாப்பிடுவாங்க. இது கிரேப்ஸ் எல்லாம் போட்டு சாப்பிட்றது. பாருங்கள் இதெல்லாம் அம்மா ஃப்ரூட்ஸ். தௌசண்ட் ஐலண்ட் ட்ரெஸ்ஸிங், ஃப்ரெஞ்ச் ட்ரெஸ்ஸிங், இது வந்து ஃப்ரூட் காம்பனன்ட்ஸாக. சலாடு ஒரு டைப்ஸ் வச்சுக்கலாம். வாங்க எல்லோரும் என்ஜாய் பண்ண. இது 5th ஃப்ளோரில் இருக்குது, 5th டெக்குன்றாங்க. இங்கே எல்லாம் இருக்குது. இன்னும் இருக்குதா? இந்த பக்கம் இருக்குது பாருங்கள். இன்னும் இது ஃப்ரூட்ஸ் அந்த பக்கம். இது பன்னு, அசார்டட் ப்ரெட்டு. இது நான் பப்ஸாட்டம் போகிறேன். ஓகே, இப்போ நம்ம எல்லாம் ஃபுட் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, இது இன்டர்நேஷ்னல் ரெஸ்டாரண்ட்டுங்க. சைனீஸும் ஃப்ரெஞ்சு, அப்புறம் இந்தியன் கிடையாதுங்க. ரஷ்ஷு கம்மியாக தான் இருக்குது. ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் கூட இது பாருங்க, பிக்கிள்ஸ், லெட்டஸ், பிரெட், பீனட்டா அதான். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. ஸ்பூன் இல்லையா? காலை ரைஸ் வச்சுருக்காங்க. ரைஸு இது என்னன்னு தெரியல. இது எங்கள் வீட்டில் பிடிக்கிறதுல இருக்குது. இதெல்லாம் வாசனை வருதுன்னு நான் மட்டும் ட்ரை பண்ணுறேன். கீரை கொஞ்சம்
fried noodle with fish cake. கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன் நான். ஓகே, இது sausage, baked beans, chicken sausage, beef bacon. பீஃப் நான் சாப்பிட்றதுக்காக சிக்கன் இது வந்து 2 எடுத்துக்கிறேன் பீஸ். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. எக்கு ஆஃப் பாயில் எக். ஓகே, பேன் கேக் சாப்பிட்லாம். இது சமோசா வந்தவன் எடுத்துக்கிறேன். சமோசா, இது உருளைக்கிழங்கு ஃப்ரை. ஓகே, ரொம்ப கண்டினியூ பண்ணலாம். Thank you, sir. என்னது இது பீஸா? சிக்கன். எங்கள் வீட்டில் பாருங்க வெள்ளோண்டு போட்டுக்கிறாங்க. எனக்கு அது 2 பீஸ் சமோசா ఉన్నాయి. சமோசா 1 எனக்குங்க ஒரு சமோசா ஒன்றா சைடு வந்து போதும். இப்போ இது 110 அலாட் பண்ணிக்கிறேன். அவங்க டேபிள் அவங்க உட்காந்து அதுக்கு அதான் கற்றுவாங்க. ஓ, லாஸ்ட்டில் எங்கள் இது சி வியூ. நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறேன். 2 சீட்டு அவங்களுக்கு ஒன்று எனக்கு ஒன்று. இங்கே அப்படியே சிவி பார்த்தேன் சாப்பிடலாம். 5th floor ஷிப்பும் தெரியுதுங்களா பாருங்கள். யாரும் இவ்வளோ எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். ஒன்று அதிகமாக பணம் இல்லை. நான் ஃபுல்லு எக்ஸ்பெண்டிச்சர் டீட்டெயில்ஸு எல்லாம் விசா இதெல்லாம் சொல்கிறேன். இந்தியாவுக்கு கிளம்ப சொல்கிறோம், ஏர்போர்ட்டில் சொல்கிறோம் டீட்டெயில்ஸு. எப்படி வரணும், எப்படி போகணும். ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்குது. உட்காந்து சாப்பிடுங்க. எனக்கு கூட எத்தனை நாப்கின் இருந்தால் எத்தனை வாங்க. ஃபேமிலியோடு வாங்க. நியூலி மேரிட் கப்பல் கூட வரலாம். ஹனிமூனுக்கு இந்த மாதிரி பேக்கேஜ் பண்ணி வாங்க. நாங்கள் சின்ன வயசில் அப்போல்லாம் ரொம்ப கஷ்டம், அதெல்லாம் பண்ண முடியல. நான் ரிட்டையர்ட் ஆகிட்டு தான் இப்போது அந்த பணத்தில் தான் நான் செலவு பண்ணி வந்துக்கிறேன். அதனால் இப்போது எல்லாம் நிறையா அதிகமாக சம்பாதிக்கிறீங்க. எல்லாம் யங்ஸ்டர்ஸ் ஆகட்டும், நல்ல ஃபேமிலி குரூப் டூர் கூட வரலாம். குழந்தைங்கள்ட்ட நல்லா என்ஜாய் பண்ணலாம். கடல் தண்ணி ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. இங்கே அவ்வளோ நல்லா ப்ளூவாக தெரியுதுங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணலாம். நான் எக்ஸ்பெக்ட் 5th floorல நான் இன்னும் 16th floorல போயிருந்தேன். லாஸ்ட் டைம் இந்த ஐட்டம் சைனீஸ் ஐட்டம் பிரேக்ஃபாஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், நாஸ்டா பண்ணியாச்சுங்க. நல்லா ஒரு 2 ட்ரிப்பு ஆச்சோம். சைனீஸ் ஒரு ட்ரிப்பு, கான்டினென்டல் ஒரு இது எல்லா ஐட்டமும் இருக்குங்க. ஃப்ரூட்ஸு ஃப்ரூட்ஸ்னால் கூட வேறு டைப் ஃப்ரூட்ஸ்லாம் இருக்குது. எல்லாம் சாப்பிட்டோம். ரொம்ப ஜோராக இருக்குது. நீங்களும் வாங்க, சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க.
ஃபிஃப்த் ஃப்ளோரில் இருக்கிற ஃபிஃப்த் டெக்குன்றாங்க அங்கே இருக்கிற ரெஸ்டாரண்ட். இது ஃபங்க்ஷன் 8 டெக் 5. Thank you so much. Food was very good. Thank you so much. Yeah, we had both Chinese and continental. Yeah. International. Many Indians won't come here, no? Yes. But we came. Have Afternoon? Have. We open 11:30. 11:30 starts, sir? Yeah, until 2. Oh, today little bit earlier. Yeah, for the lunch. After that we have the afternoon tea. We have After the the snacks. checkout is there, no? Today? Yeah, Checkout a bit will be late. 6:30. 6:30 starts, Yes, sir? Late arrival. Okay, thank you. Thank you. அவங்க ரிசிப்ஷனில் இருக்கிறாங்க ஹோட்டலில், அதனால அவங்ககிட்ட சும்மா ஃபுட்டு நல்லா இருக்குதுன்னு எங்கள் வீட்டில் சொன்னாங்க. அவங்க குஷி ஆகிட்டாங்க. இந்தியன்ஸ் ஜாஸ்தியாக வருது. இது போய் தான் போக முடியும். இது 5th டேரெக்டாக இந்த எண்டு இருக்குதுங்க. இது இந்த டேரெக்டாக வர முடியாது, இங்கே போயிட்டு தான் போகணும். இப்படி அவன் தான் அந்த end. இங்கே பாருங்கள், இந்த ஸ்க்ரீனில் டான்ஸு அதை பார்த்து அப்படியே இவங்களும் ஆடுறாங்க. அதை பார்த்து கற்றுக்கலாம் நினைக்கிறேன். ஸ்க்ரீனில் அதே மாதிரி கீழே ஆடுறாங்க. யாரும் ஆடலாம், வந்து நீங்கள் பார்த்து ஆடலாம். இது 6th டெக்கில் இருக்குது. அது ஃப்ரெண்ட்ஸ், ஷிப்பில் இருந்து பாருங்கள் சி வியூ எப்படி தெரியுதுன்ட்டு. தெரியுதுங்களா? இப்போதான் தெரியுதுங்க. கொஞ்சம் மூவ் ஆகுது, ஸ்லோவாக மூவ் ஆகுது. பகலில் காமிக்க நான் ஒரு 5 வருஷமாக யூடியூப் பார்த்துருக்குறேன். ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன் யாரும் இந்த மாதிரி எடுக்கல. நான் பார்க்கல, எடுத்தாங்கன்னு தெரியாது, நான் பார்க்கல ஷிப்பெல்லாம். அதுதான் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த க்ரூஸ் பேர் வந்து ஜென்டிங் ட்ரீம்ஸ். தெரியுதுங்களா? மூவாவது அதே கேமரா வெளியே எடுத்து எடுத்தாங்க. விட்டால் கடலில் தான் போய் வந்துருக்கு. தெரியுது.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ காலையில் 10 மணி ஆகுதுங்க. நைட்டில் தான் எல்லாம் எடுத்து காமிச்சிருக்கிறதெல்லாம். நேற்று வந்து மலாக்கா போயிட்டோம், அதனால் பகல் எடுக்க முடியல. இப்போ பகல் அது நல்லா இருக்குதுங்களா? சேரில் இருக்குதுங்க, அம்மா உட்காந்துக்கலாம். உட்காந்துக்கின்னு ரிலாக்ஸ் பண்ணலாம். இன்னைக்கு ஈவினிங் 6:30க்கு ரீச் ஆகுதுன்றாங்க சிங்கப்பூர். 2:30க்கு இது ஸ்டார்ட் ஆகிடுதுன்றாங்க. செக்இன் பேக்கேஜ் செக்இன். அவன் அது கொடுத்துட்டு நம்ம கார்டு ஒன்று கொடுத்தாங்க, சரண்டர் பண்ணால் தான் அவங்க நம்மளுக்கு வந்து இது கொடுப்பாங்க. நம்மளுக்கு பாஸ்போர்ட் அவங்ககிட்ட தான் இருக்குது. ஆனால் அது கொடுக்கணும். அம்மா இது டிக்ளரேஷன், ஹெல்த் டிக்ளரேஷன் ஒன்று ஃபார்ம் சப்மிட் பண்ணேன். அது பாஸ்போர்ட் வந்த பிறகு தான் ஸ்கேன் பண்ணி இம்மிடியேட்டாக ஆகிடுதுன்றாங்க. நாஸ்டா ரொம்ப இதாக இருக்குதுங்க. சைனீஸு அங்கே இந்தியன் இல்லை. 5th டெக்கில் சைனீஸு கான்டினென்டல் எல்லாம். இது அது 2 டேஸ்ட் பண்ணோம், நல்லா இருந்தது. நீங்களும் வாங்க, சாப்பிடுங்க, டேஸ்ட் பண்ணுங்க. அப்புறமா என்ஜாய் பண்ணுங்க. அப்படியே போகிறோம் வாங்க, பகலில் காமிக்கிறலாம். இது டாப் டெக், இந்த பக்கம் எண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு ப்ரோக்ராம் நடந்துருக்கு பாருங்க. மியூசிக் ப்ரோக்ராம், சைனீஸ். எங்கே தெரியுது?你知道这个世界上有2个可爱，谁比较低调？第一个是你真可爱，第二个我可爱你。我可爱你了，来好不好？我先抱他，现在你不要来。啊。
我耳朵啦，我的耳朵要变猪的耳了。可以拿，拿去炖了。请他说有嘛？这边一个怎么样？一个怎么样？我一边手上我还有另外一边人拿。爷要包红包给大家的。是不是有附件歌是附件歌你们听过吗？6首。China is a comedy show. 我希望大家跟我一起。Party。时间说得很好，你这手势我看你很好，是不是？我们才第1场，我们还有3场。准备跳舞了。这首歌有6条，哪条？叉叉叉叉。全部都是叉叉的，希望大家。全部都是经典的。刚刚起身了，我们做运动一下。来了。theater film ನೋಡಿದ್ದು ಪಾರ್ಟ್ ஒரு 2 மணிக்கு வச்சு வச்சுருக்கேன் சாப்பாடு கார்டு எடுக்கணும் இல்லையா அந்த சாப்பாடா போனால் இன்னைக்கு சைனீஸ் சவுண்ட் டெக் சிங்கப்பூர் வந்துச்சான்னு பார்க்கலாம்
இருக்குதுங்களா பகலில் கடலில் மூவ் ஆகிருக்குது ஸ்லோவாக. தூரம் மழை தெரியுதுங்க, எந்த ஊருன்னு தெரில. தூரம் தண்ணி. அது பார்த்தீங்கன்னா சைனீஸ் பாட்டு ஏதோ காமெடியாக பாடிக்கினா அவங்க சும்மா உங்கள் என்டர்டெயின்மெண்ட் உங்களுக்கும் பிடிக்கும்னு போட்டுக்கிறேன் பாருங்க எல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டினியூ பண்ணுறோம். அது பாஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு போட்டு வந்துக்கிறோம் பாருங்க. சாப்பாடு இது வந்து என்னது இது அத்தை இங்கிலீஷில் இது ஹான் பீஸு, அது வந்து கிராப் நக்கெட்ஸ், ஃபிஷ் ஃப்ரை, சிக்கன் கிரில், அது ஒயிட் ரைஸ். இன்னும் லைட்டாக போகணும், டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டு வந்தவங்க இப்போ தான் நல்லா இருந்தது சாப்பாடு. சைனீஸ் சாப்பாடு எல்லாம் போட்டுனேன், எல்லாம் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வந்துட்டோம். இப்போ பாருங்கள் சீன் எப்படி இருந்துச்சு. மழை அந்த பக்கம் ஒரு கடல். சரிங்களா, மூவ் ஆகட்டும். தண்ணி மூவ் ஆகுது பாருங்க கீழே. இது வச்சு தான் ஷிப் மூவ் ஆகுதா இல்லைன்ட்டு ஸ்லோவாக போகுது. அங்கறாங்க பாரு கேப்டன் ரூம் டாப்பில். அதான் அந்த கேப்டன் தான். அந்த பக்கம் நீட்டாக இருக்கும். அது ஏன்னா எல்லா பக்கம் பார்க்கணும், பின்னாடி சைடில் இது பார்க்கணும். இந்த ஷிப்பில் 3-4 டைப் இது இருக்குதுங்க ரூம்ஸு. ஸ்டேட் ரூமு வித்தவுட் சி வியூ, சி பார்க்காத ஃபுல் கவர் ஆகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு ஸ்டேட் ரூமு சி வியூ, அது கடலை பார்க்கலாம், விண்டோலாம் ஓப்பன் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து பால்கனி, இங்கே தெரிஞ்சு போகிறோம் மேலே தெரியுதுங்களா, பால்கனி இருக்கும், அது ஒரு டைப்பு. 4th லாஸ்ட் வந்து வில்லாஸ் டைப் இருக்கும். ஃபேமிலி பெருசாக வந்தாங்கன்னா வீடு மாதிரி எல்லாம் இருக்கும். அது பார்க்கல நாங்கள், பட் நம்ம பட்ஜெட் ஜாஸ்தி ஆகிடும்ட்டு இது ஸ்டேட் ரூம் எடுத்துக்கணும். ஆனால் ஆல்மோஸ்ட் வெளியே தான் இருந்தாங்க. முந்தா நாளில் 12 மணி வரைக்கும் வெளியே தான் இருந்தோம். நேற்று ஒரு 11 மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி கரை சேர்றோம் போய்ட்டு ஆல்மோஸ்ட் 5:30 6 o'clock போய்ட்டு வந்துடும். நம்ம போர்ட் கிளியரன்ஸ் வந்தால் லேண்ட் ஆகிடுவாங்க. இது ஹார்பருக்கு உள்ளே விடுவாங்க, உள்ளே விட்டுருவாங்க. இல்லை ரெகுலர் மறுபடியும் இந்த ஷிப்பை வந்து நைட் 11:30 ஸ்டார்ட் ஆகும் சிங்கப்பூரில். இவங்கள வெப்சைட் ஜென்டிங் ட்ரீம்ஸ்ன்ட்டு அதில் கூட போய் புக் பண்ணிக்கலாம். ஒன்றும் சொல்ல மறந்துட்டேன். லாஸ்ட் இப்போது ரூம் எல்லாம் செக் அவுட் பண்ணோம், அந்த கார்டெல்லாம் ரிட்டர்ன் காமிச்சிட்டு அது $108 சார்ஜ் பண்ணாங்க. ஆல்மோஸ்ட் நம்ம காசுக்கு 7,700 rupees வருது 2 பேருக்கு.
அது என்ன கிராச்சுவிட்டி சார்ஜஸ்ன்னு போட்டுக்கிறான். அவன் பாஸ்போர்ட் ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. அதில் பே பண்ணினா கார்டு காமிச்சு பாஸ்போர்ட் ரிட்டர்ன். வாங்க அப்படியே நடந்து போகலாம். இதுதான் சேக்கா லாக்காங்க. லாக் ஆகிட்டு மாதிரி ஓப்பன் ஆகுது. இது ஜெர்மன் பில்ட் கப்பலாங்க. இது க்ரூ ஒன்லி எம்பாக் இன் ஏரியா சேஃப்டி ஆர்கனைஸ் வித் லைஃப் அண்ட் ப்ராமிஸ்ட். இதெல்லாம் ஸ்டாஃப் எம்ப்ளாயிஸ் போகிறாங்க. பகலில் காமிக்கிறேன். நைட் நிறைய டைம் எடுத்துட்டேன். லாஸ்ட் இருந்துச்சு எதுங்க கடல். இது ரொம்ப அழகாகுதுங்க. தண்ணி ரொம்ப கிளியராகுது. ஸ்லோவாக போகுதுங்க. இங்கே ஸ்டாப்பை கேட்டேன் ஏன் ஸ்லோ பண்ணிட்டாங்கன்னா, இல்லை அங்கே நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க ஃபுல் டே. ஈவினிங் ஸ்லோவாக 6:30க்கு சேர்க்குவோம் நாங்கள். ஓ மிஷின். நம்ம அப்படியே அந்த தாப்பர் லிஃப்ட்டுக்கு போகாது. Discharge of all garbage in the sea is prohibited except provided otherwise. Garbage is street போடக்கூடாது. எக்யூப்மெண்ட்லாம் இருக்குதுங்க உள்ள. இந்த ஷிப்பு கெப்பாசிட்டி 5000 பேசஞ்சர்ஸா, 2000 க்ரூ மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. இந்த லார்ஜஸ்ட் ஷிப்புன்றோம். டோட்டல் 7000. அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். இதெல்லாம் இந்த கார்கோ ஷிப்பெல்லாம் நம்ம தமிழ் நண்பர்கள் இருக்காங்க. அவங்க கார்கோ ஷிப் பற்றிலாம் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கமர்ஷியலில் க்ரூஸ் ஷிப் பற்றி உங்களுக்கு எடுத்து காமிச்சுக்கிறேன். பார்த்து வெளியே பயங்கரமாக வெயிலுங்க. உள்ள நல்லா ஜிலுங்குதுங்க. இது ஒரு இம்பார்ட்டண்ட் மெசேஜ். 20,000 கேஷ் மேலே தான் டிக்ளரேஷன் பண்ணேன். $4 available.
我们去走。你專問隻稍微睇到，即佢有靠住水姑姑，驚佢啦，我睇到面咁啊，咁啊就去邊話去睇我過嚟。இன்னைக்கு எந்த ஷோஸ் எதுவும் இல்லைங்க. நான் முடிய போது எல்லாம் பேக் பண்ணி எல்லாம் எடுத்து வைக்கணுமா. 3:30 to 5:30 சூட்கேஸ் பேக் பண்ணி வெளியே வச்சிடணும். அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த நம்பர் பக்கம் வாங்கிக்கணும். பாஸ்போர்ட்லாம் கொடுத்துட்டாங்க. அப்புறம் திருப்பி மறுபடியும் இங்கே ஹெல்த் டிக்ரேஷன் சப்மிட் பண்ணுங்க. அது பாஸ்போர்ட் வாங்கிட்டு ஸ்கேன் பண்ண ஆகிடுது. அப்படிலாம் மேனுவலில் கூட என்ட்ரி போட்டு சப்மிட் பண்ணும். ஓகேங்களா? போகலாமா? போய்ட்டு அங்கே லிஃப்ட் ஏறி அந்த பக்கம் போயிடலாமா?